दातुं न शक्नोषि मयि I think வந்துட்டாங்க मयि स्थिरम् अभ्यासयोगेन ततो मामिच्छाप्तुं धनञ्जय अदचित्तं समादातुं न शक्नोषि मयि स्थिरम् अभ्यासयोगेन ततो मामिच्छाप्तुं धनञ्जय. ஓகே ஹரே கிருஷ்ணா எல்லாருக்கும் மீண்டும் நம்ம 10:30 மீட் பண்ணலாம். ஹரே கிருஷ்ணா மேம் ஐ வில் மேக் a move. Thank you. ஹரே கிருஷ்ணா. हरे कृष्ण माताजी. थैंक यू माताजी. हरे कृष्ण. हरे कृष्णा माताजी. थैंक यू माताजी. कृष्ण माताजी. थैंक यू. थैंक यू माताजी. हरे कृष्ण माताजी. हरे कृष्ण माताजी. हरे कृष्णा माताजी. नमस्कार माताजी. நமஸ்காரம் எல்லாருக்குமே ஹரே கிருஷ்ணா. எல்லாருக்கும் ஹரே கிருஷ்ணா மாதாஜி. பிரணாமம். பிரணாம். ஹரே கிருஷ்ணா எல்லாருக்கும். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. हरे कृष्ण माताजी. ஹரே கிருஷ்ணா எல்லாரும் நமஸ்காரம் எல்லாருக்குமே ஹரே हरे कृष्ण माताजी. வாழ்க வளமுடன் माताजी. எல்லாருக்கும் ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ये छोटा ओ हरे कृष्णा माताजी. ஹரே கிருஷ்ணா எல்லாருக்குமே ஹரே கிருஷ்ணா. கடைசி ஸ்லோகம் இல்லையா? ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதிம் व्यासं ततो जायमुदीरयेत् नष्टप्रायेषु बधरेषु नित्यं भागवत सेवयां भगवत्य उत्तम श्लोके भक्तिर्भवति नैष्टिके ओम् अज्ञानतिमिरान्धस्य ज्ञानाञ्जनेयशलाकया चक्षुरुन्मीलितं येन तस्मै श्रीगुरवे नमः. श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपा गदा मह्यं तदा स्वपदान्तिकं. हे कृष्णा करुणा सिन्धु दीनबन्धु जगत्पते गोपेशा गोपिकान्त राधकान्त नमस्तुते. तप्त काञ्चन गौरांगी राधे वृन्दावनेश्वरी ऋषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये. वाञ्छकल्पतारुभ्यश्च कृपा सिन्धुभ्येव च पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासदि गौर भक्त वृंदा. हरे कृष्णा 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 हरे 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 रामा राम राम हरे हरे. हरे कृष्णा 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 हरे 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 राम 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 हरे हरे. हरे कृष्णा. हरे कृष्ण माताजी. हरे कृष्णा எல்லாருக்கும் ஹரே கிருஷ்ணா. மாதாஜி நம்ம எல்லாம் படிச்சாச்சு. நீங்க எக்ஸ்பிளனேஷன் சொன்னா மாத்திரம் போதும் மாதாஜி. லாஸ்ட் இதுக்கு ஆமா அது சொல்லிட்டு அதுக்கப்புறம் வில் கோ டு தி நெக்ஸ்ட் சாப்டர். 7 சாப்டர் வரை. ஹரே கிருஷ்ணா பிரபு. தேங்க்யூ பிரபு. சேவ் டு யூ. ஹரே கிருஷ்ணா. ஸோ நம்ம இந்த 7வது சாப்டர் வரைக்கும் தான் நிறைய கதை. அதனால தான் ஃபாஸ்டா போயிடும். 7 சாப்டர் போனதே தெரியல இல்லையா? மொத்தம் இந்த காண்டத்துல 31 சாப்டர்ஸ் இல்ல 7 சாப்டர்கள் கதை நிறைய தத்துவங்கள் இருக்காது. ஆனாலும் இந்த அத்தியாயத்துல கொஞ்சம் தத்துவங்கள் நாம பார்க்கின்றோம் இல்லையா? 53 54 போட்டுட்டேன். ஓகே ஃபைன். எல்லாரும் மியூட்ல இருந்துக்கோங்க. ஏன்னா வீட்டுல உங்களுக்கு கொஸ்டின்ஸ் கேட்பாங்க, அதுக்கு நீங்க கண்டிப்பா பதில் கொடுக்கணும். ஸோ அன்மியூட்ல இருந்துட்டு நீங்க பதில் சொன்னீங்கன்னா அதெல்லாம் ரெக்கார்டிங்ல வரும். என்னுடைய குரலை தாண்டி உங்களுடைய ஆன்சர் தான் ரொம்ப, அதாவது அங்க சப்தமா கேட்கும். அதனால உங்க எல்லாரையோடையும் நான் தாழ்மையோட கேட்டுக்கிறேன். நீங்க மியூட்ல இருந்துட்டு எல்லாருக்கும் ரிப்ளை பண்ணுங்க. நோ ப்ராப்ளம் அட் ஆல். ஓகே டு அண்டர்ஸ்டாண்ட். காலையில எல்லாரும் நிறைய வீட்டுல பரபரப்பா இருப்பாங்க, ஸ்கூலுக்கு அனுப்புறது இதெல்லாமே. அதனால நீங்க
கண்டிப்பா மியூட் இருந்துட்டு ரிப்ளை பண்ணலாம். ஆனா அன்மியூட் பண்ணிட்டு ரிப்ளை பண்ணாதீங்கோ. ஹரே கிருஷ்ணா. ஏஷதே ருத்ரபாகோஸ்து யத் உச்சிஷ்டோ அத்வஸ்ரய வை யஜ்ஞாஸ்தே ருத்ரபாகேன கல்பதாமன்ய யஜ்ஞஹன். ஏஷ இந்த, தே உமது, ருத்ர ஓ சிவபெருமானே, பாகக அவிர்பாகம், அஸ்து இருப்பது அப்படியே, எட் எதுவாயினும், உச்சிஷ்ட எஞ்சி இருக்கின்ற, அத்வரஷ்ய வேள்வியில், வை உண்மையில், யஜ்ஞா வேள்வி, தே உமது, ருத்ர ருத்திரரே, பாகேன அவிர்பாகத்தினால், கல்பதாம் பூர்த்தி அடையலாம், அத்ய இன்று, யஜ்ஞாஹன் ஓ வேள்வியினை அழிப்போனே. சோ ஓ வேள்வியினை அழித்தவரே, ஏன்னா இவருடைய ஆணையாலதான் ருத்திர கணங்கள் எல்லாம் சென்று அந்த இடத்துல வேள்விய துவம்சம் பண்ணது இல்லையா. சோ வேள்வி செய்யாம நிறைய பேரை அந்த இடத்துல, அதாவது காயங்கள் புரிந்தது, மரணத்தை கொடுத்தது, இந்த மாதிரியான யக்னத்திற்கு இடையூறு செய்யக்கூடிய செயல்கள் எல்லாமே செய்யப்பட்டது ருத்திர கணங்களால். ஆனால் யாருடைய ஆணையின் கீழ்? அதாவது சிவபெருமானுடைய ஆணையின் கீழ். வேள்வியில் உமக்குரிய அவிர்பாகத்தினை பெற்று உமது கருணையினால் அவ்வேள்வினை நிறைவேற்றி வைப்பீராக. சோ உங்களுடைய அவிர்பாகத்தை நீங்க எடுத்துண்டு அந்த வேள்வியை பூர்ணத்துவத்தை கொண்டு வரணும். அதனால நீங்க கண்டிப்பா அதை செய்யணும்ன்ற வேண்டுதல் வைக்கிறார் இல்லையா. சோ இப்போ இந்த வேள்வியை பற்றியனான செயல்பாடுகள், அதை பற்றி ரொம்ப அழகா விளக்க உரை, பொருளுரை நம்ம பிரபுபாதர் அவர்கள் இங்க கொடுத்திருக்கார். ஒரு வேள்வி சடங்கானது முழுமுதற் கடவுளை மகிழ்விப்பதற்காக என்றே செய்யப்படுகிறது. இறுதியில யாருக்கு இந்த அதாவது யாருக்கு ஆனந்தத்தை ஏற்படுத்தும்னா, பரமானந்தத்தை ஏற்படுத்துவது யாருக்கு என்றால் அந்த பரம்பொருளுக்கு தான். யக்னேஸ்வரர் என்ற அவருடைய நாமமும் என்பதை நாம படிச்சிருக்கோம் இல்லையா. அனைத்து வேள்விகளுமே அந்த இறைவனுக்கு மட்டும்தான் சமர்ப்பிக்கப்படுகிறது. ஸ்ரீமத் பாகவதம் முதல் காண்டம் 2ஆம் அத்தியாயம், ஒவ்வொருவரும் தமது செயலினால் முழுமுதற் கடவுள் திருப்தி உற்றிருக்கிறாரா என்பதை புரிந்து கொள்ள வேண்டும் என்று குறிப்பிடுகிறது. எஸ், நாம ஒவ்வொரு காரியமும் செய்யும் பொழுது, இது நாட் ஓன்லி வேள்வி, யஜ்ஞம், தானம், தவம், இந்த 3 செயல்களுமே ஒருத்தர் துறக்கவே கூடாது. ஆனால் அந்த யஜ்ஞம், தானம், தவம் செய்யும் பொழுது அதனால இறைவன் திருப்தி உற்றிருக்கிறாரா என்பதை நாம ஆற்றக்கூடிய காரியங்களின் வழியாக நாம புரிந்து கொள்ள முயற்சி செய்ய வேண்டும். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் சிம்பிளா நெய்வேத்தியம் எடுத்துக்கோம் இல்லையா. நாரத பஞ்சராத்திரக விதி பிரகாரம் நாம அந்த ஆஃபரிங் மந்த்ராவை சொல்லி இல்லையா, குரு மந்த்ரால இருந்து எடுத்துட்டு போய் போக் மந்த்ரா ஃபுல்லா நம்ம கம்ப்ளீட் பண்றோம் இல்லையா. ஃபர்ஸ்ட் நம்முடைய குரு, அடுத்து அவருடைய குருவா இருக்கக்கூடிய ஸ்ரீல பிரபுபாதருடைய பிரணாம் மந்திரம், அதுக்கப்புறம் சைத்தன்ய மகாபிரபுனுடைய பிரணாம் மந்திரம், அதுக்கடுத்து பிராமணர்களுடைய பிரணாம் மந்திரம் இல்லையா. அவை அனைத்து முடிஞ்ச பிறகு பஞ்சதத்துவ மந்திரம், அதுக்கப்புறம் ஹரே கிருஷ்ணா மகா மந்திரம். இப்படி இந்த ஆஃபரிங் மந்த்ராவை நம்ம எடுத்துட்டு போறோம். ஆனா இந்த மந்திரவை சொல்லும் பொழுது எல்லாமே, இப்போ நம்முடைய குரு மகாராஜனுடைய மந்திரத்தை சொல்லும் பொழுது கண்டிப்பா அவருடைய பாதங்களை நாம கண்டிப்பா சேவிக்கணும். மனதளவுல இதை நாம கண்டிப்பா பண்ணணும். தட் சமர்ப்பணம் இஸ் வெரி வெரி இம்பார்ட்டன்ட். என்னமோ போய் அங்க பிளேட் நிறைய எல்லாமே அலங்காரமா நிறைய படையல் வச்சுட்டு ஜஸ்ட் நம்ம ஏதோ மெனக்கெட்டு நம்ம மந்திரத்தை சொல்லி அங்க ஒரு மங்களாரத்தியை பண்ணிட்டு வர்றது இறைவனுக்கு சேரவே சேராது. பாவத்தை நாம கொண்டு வரணும்னா ஈடுபாடு என்பது கண்டிப்பாக முக்கியம் இல்லையா. அதனால அந்த ஈடுபாடு என்பதுதான் இந்த நமது செயலினால், சோ அதாவது ஒவ்வொருத்தரும் தான் ஆற்றக்கூடிய ஒரு செயலினால் இறைவன் திருப்தி உற்றிருக்கிறாரா என்பதை புரிந்து கொள். இது நமக்கு அந்த பாவத்திலே தெரிஞ்சு போயிடும். நம்ம டிஸ்ட்ராக்ஷனா சொல்லும் பொழுது நமக்கு ஐயோ நாம சரியா சொல்லலையே, பகவானே என்னை மன்னிச்சுக்கோன்னு கேட்போம் இல்லையா. அதே அதுல ஆழ்ந்திருந்து சொல்லும் போது பகவான் கண்டிப்பா திருப்தி விட்டுருப்பார் அப்படிங்கிற ஒரு மனசு நிறைவு நமக்கு ஏற்படும் இல்லையா. சோ உண்மையிலே இந்த பாவங்களும் உணர்தலும் கொண்டுதான் இறைவன் ஏற்றுக்கொண்டாரா இல்லையா என்பதை நம்மளால உணர முடியும். ஆனா பகவானே நேரா சொல்ற அளவுக்கு நமக்கு இன்னும் அந்த பக்குவம் இல்லை இல்லையா. ஏன்னா ஸ்ரீல பிரபுபாதர் இன்னைக்கு காலையில பிரேமா மாதாஜியோட கிளாஸ்ல
சொல்லிட்டு இருந்தாங்க இல்லையா. ஸோ இன்னைக்கு வரைக்கும் கூட வியாசதேவர் அதுக்கப்புறம் வந்து பத்ரிகாசிரமத்துல இருக்கிறதா சில பிரபுவாதர் சொல்லியிருக்கார். அப்படின்னா அவரால் அவர் அங்கு இருக்கின்றார் என்பதை உணரக்கூடிய பக்குவம் சில பிரபுபாதருக்கு உண்டு. அவர் அந்த அளவுக்கு உயர்வான நிலையில் இருக்கிறார். ஹனுமனும் இருக்கிறார் என்பதை வந்து உணரக்கூடிய தன்மை வந்து சில பிரபுபாதருக்கு இருக்கு. ஆனா நமக்கெல்லாம் இருக்கா? கிடையாது இல்லையா. அப்படின்னா நாம் இன்னும் பக்குவமான முறையில வந்து செயல்படல முழுமையாக. இப்பதான் நம்ம வந்து கொஞ்சம் கொஞ்சமா நாம அதை அபிவிருத்தி செஞ்சுட்டு இருக்கோம். முழுமையாக நாம பக்குவம் அடைந்தவர்கள் கிடையாது அப்படிங்கிறத நாம தெரிஞ்சுக்கணும் இல்லையா. சோ உணர்தல் என்பது மிக மிக முக்கியம். அந்த உணர்வு என்பது நம்ம மட்டும்தான் ஃபீல் பண்ண முடியும் இல்லையா. சோ கற்பனை பண்ணவே கூடாது. கற்பனை என்பது தூரமாக விலக்கி வச்சது. தட் இஸ் நோவே ரிலேட்டட் டு பக்தி. கற்பனையை வச்சுட்டு நம்ம வந்து இறைவனை வந்து நம்ம வந்து வழிபட்டோம்னு நினைச்சோம்னா அது உண்மையான உணர்தல் கிடையாது இல்லையா. கற்பனை பண்ண வேண்டாம். ஒவ்வொரு நாமத்தை சொல்லும் பொழுது இறைவனுடைய பாதங்களை எண்ணிக்கொண்டு சொல்லும் பொழுது நமக்கு அந்த உணர்வு என்பது தானாகவே இறைவன் நமக்கு அது கொடுப்பார். அந்த பக்குவத்தை வந்து நாம அன்றாடம் பயிற்சி செய்யும் பொழுது வரும். சோ அவ்வாறு நாம செய்யக்கூடிய ஒவ்வொரு பக்தி செயல்ல மூலியமா நம்மளால கண்டிப்பா உணர முடியும். நாம எங்கேயாவது சிறு தவறு இழைத்து விட்டாலும் அந்த ப்ராசஸ்ல ஐயோ நாம இந்த தவறு செஞ்சுட்டோமே இல்லையா. இப்போ நம்ம மங்களாரத்து நம்ம வந்து பகவானுக்கு நைவேத்தியம் பண்ணும்பொழுது எங்கெங்கயோ மனசு அலைப்பாஞ்சுட்டு இருந்தா கண்டிப்பா அது வந்து இறைவனுக்கு போய் சேர்வதே கிடையாது. அங்கேயே நமக்கு தெரிஞ்சிடலாம் நாம வந்து பக்குவமான முறையிலையோ இல்ல வந்து இறைவனை மட்டுமே எண்ணிக்கொண்டோ நாம வந்து எந்த செயலுமே செய்யல. வெறுமனே வந்து அதாவது மனசை கட்டுப்படுத்த முடியாம இவந்தோ பக்தி இருந்தும் கூட அந்த பக்தியை வந்து பக்குவமா எடுத்துட்டு போகக்கூடிய அந்த மனசு கிடையாது இல்லையா. சோ அப்படி ஒவ்வொன்றிலுமே நாம வந்து பார்த்து பார்த்து செய்யணும். பகவானுக்கு செய்யும் பொழுது we have to be very very careful இல்லையா. ராதாகிருஷ்ணா வழிபாடு என்பது அவ்வளவு சுலபமான வழிபாடு கிடையாது. இட் இஸ் நாட் ஈஸி ஆஸ் ஈஸி. ராதாகிருஷ்ணருக்கு வழிபாடு பண்றது நிறைய நியமங்கள் உண்டு. அந்த ஆச்சார அனுஷ்டானங்கள் எல்லாம் நம்மளால கண்டிப்பா கடைபிடிக்க முடியாது. ஓகே, ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா. ராஜராஜேஸ்வரி மாதாஜி ஹரே கிருஷ்ணா. ஓகே, சோ இப்படி அதாவது தமது செயலின் நோக்கம் முழுமுதற் கடவுளை திருப்திப்படுத்துவதற்கானவே இருத்தல் வேண்டும். எவ்வாறு ஒரு பணியாளன் தன் அலுவலகத்தில் தனது முதலாளி அல்லது உயர் அதிகாரி திருப்தி அடைகிறாரா என்று கவனிப்பதை தன் கடமையாக கொண்டிருக்கின்றானோ அதுபோல முழுமுதற் கடவுள் தனது செயலினால் திருப்தி இருக்கிறாரா என்று பார்ப்பது ஒவ்வொருடைய கடமையாக. ரொம்ப அழகான உவமை. நம்ம இந்த பௌதீக உலகத்துல ஏன் நம்ம அலுவலகம் எடுத்துக்காதீங்க, நம்ம வீட்லயே வந்து கணவன் மனைவி பிள்ளைகள் பெரியோர்கள் எல்லாம் இருப்பாங்க இல்லையா. சோ நாம் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான ருச்சி இல்லையா. ஒருத்தருக்கு வந்து இப்படி பண்ணாதான் பிடிக்கும் சமையல், இன்னொருத்தருக்கு இப்படி பண்ணாதான் அவங்களுக்கு பரிமாறக்கூடிய விதம் பார்த்து பார்த்து பரிமாறுறது, அவங்களை கேர் பண்ணி பரிமாறும் பொழுது அவங்க ரொம்ப ஆனந்தம் கொண்டு அந்த உணவு அருந்துவார்கள் இல்லையா. ஆனா அதே நம்ம வந்து ஏதோ எஸ் எல்லாம் டேபிள் மேல வச்சுட்டு நீங்க போட்டு சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு போனோம்னா அது வந்து எஸ் நமக்கு நிறைய வேலை உண்டு, தட் இஸ் எக்ஸப்ஷனல் எப்பயாவது. ஆனா அன்றாட வாழ்க்கையில வந்து இதுதான் இப்படித்தான் நம்ம செய்யணும்னா அது வந்து டிஃபைன் எனி கேரிங் இல்லையா. அதுல வந்து ஒரு ஈடுபாடு எதுவுமே கிடையாது. அன்பு என்பது நாம கண்டிப்பா வழங்கணும். டிட்டாச்மெண்ட் அப்படின்றதுனால நீங்க வந்து எல்லாத்தையுமே வந்து அன்பை கூட டிட்டாச்சபிள் பண்ணக்கூடாது, அது தவறு இல்லையா. ஸோ அதே மாதிரிதான் இங்க நம்ம அது கடமையும் கூட. நம்ம அன்பு காட்ட வேண்டியது நம்முடைய கடமை. சோ அன்பில்லாமல் இந்த பிரபஞ்சத்தில் வந்து எந்த ஒரு உயிர் வாழியுமே வந்து நன்மை பெறவே முடியாது. அன்பு இல்லை என்றால் அந்த இடத்துல மிச்சம் இருக்கக்கூடிய ஆறும் குடிக்கொண்டிருக்கும். பொறாமை குடிக்கொண்டிருக்கும் இல்லையா, பேராசை குடிக்கொண்டிருக்கும். சோ காம குரோத லோப மோக மத மக்ஷரம் இந்த ஆறுமே அந்த இடத்துல குடிக்கொண்டிருக்கும். எது வரைக்கும் அன்பு நம்ம பயிற்சி செய்யலையோ அன்பு ஒரே நாள்ல எல்லார் மீது நமக்கு ஒரு போல வராது இல்லையா. அவர்களோட நமக்கு இருக்கக்கூடிய ரிலேஷன்ஷிப் வச்சுதான் நமக்கு வந்து இப்ப தாய் மகள் மகன் இதுல வந்து இயற்கையிலே வந்திருக்கக்கூடிய உறவு முறை இல்லையா. கண்டிப்பா தாய் என்பவள் மக்கள் தன்னுடைய பிள்ளைகளிடத்துல வந்து அன்பு பாராட்டத்தான் செய்வாள். அவள் எதையுமே வந்து
அதாவது வெறுத்து ஒதுக்குறதோ அதெல்லாம் கிடையாது. ஆனா இப்ப இருக்கக்கூடிய காலகட்டங்கள்ல குழந்தைங்க எவ்வளவு அன்பாக நம்ம வந்து அவங்களுக்கு பார்த்து பார்த்து செஞ்சா கூட அவர்கள் அதை வந்து மிஸ்யூஸ் பண்ணிட்டு நமக்கு வந்து இரிட்டேஷன் பண்ற அளவுக்கு எடுத்துட்டு வந்துடுறாங்க இல்லையா? தாய் தந்தையருக்கே விரக்தி வரக்கூடிய நிலைக்கு, ஏன்னா எக்ஸ்பிளாய்டேஷன் இப்பெல்லாம் பிள்ளைகள் வந்து தாய் தந்தையர்கிட்ட வந்து அதிகமான எதிர்பார்ப்பு, அதை வந்து வரைமறையின்றி அவங்க வந்து எதிர்பார்க்கிறதே. அதனால அவங்க செய்யறது மட்டும்தான் ரைட் அப்படிங்கிற அந்த கோணத்துல இருந்து கொண்டும், நல்லது சொன்னா கேட்டுக்கொள்ளக்கூடிய அந்த மனப்பக்குவமற்ற நிலையில இருந்து கொண்டும் செயல்படும். இது எல்லாத்துக்கும் காரணம் பெற்றோர்கள் தான். நிறைய நம்ம காலத்துல நாமெல்லாம் குழந்தைங்க இருக்கும்போது நம்ம அம்மா அப்பா இதே மாதிரிதான் வளர்த்தாங்க. ஆனா கண்டிப்போடு வளர்த்தாங்க. நாம அந்த கண்டிப்பை வந்து ரொம்ப ரொம்ப குறைச்சிட்டோம். அன்பு என்ற பெயரால நாம் என்ன பண்றோம்? மோகத்தை வளர்த்து கொண்டிருக்கிறோம். பிள்ளைகள் மீது மோகமும் லோபமும் வந்து நமக்கு என்றைக்குமே அவர்களுக்கு நன்மை பயக்காது, நமக்கும் வந்து நன்மை பயக்கும் இல்லையா? சோ நம்ம வாழக்கூடிய காலகட்டத்திலே அவர்களுடைய வாழ்நிலை வந்து நல்ல விதத்துல அமைதா? இன்றைக்கு நிறைய டைவர்ஸ் கேசஸ் எதற்கு வருதுன்னா, எதிர்பார்ப்புகள் என்பது அதிகரித்து கொண்டே போவதால் இல்லையா? சோ நாம பிள்ளைய வந்து வளர்த்த விதம் வந்து அது போன இடத்துல வந்து அட்ஜஸ்ட்மெண்ட் இருக்கவே இருக்காது இல்லையா? அதனாலதான் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் ஆகி என்ன ஆகுறது? டைவர்ஸ் வரைக்கும் போகுது. இப்போ டைவர்ஸ் என்பது சர்வசாதாரணமாயிடுச்சு. முன்னெல்லாம் டைவர்ஸ் வந்து அதாவது எங்கேயோ ஒரு இடத்துல நடக்கக்கூடிய ஒன்று. ஆனா இப்போ தடுக்கி விழுந்தா டைவர்ஸ் அப்படிங்கிற ஒரு நிலைக்கு. ஏன்னா ஒருத்தர் புரிஞ்சு கொள்றதுக்கு வந்து அவகாசமே கொடுக்கறது கிடையாது இல்லையா? ஈக்வாலிட்டி, நான் சம்பாதிக்கிறேன் நீ சம்பாதிக்க. இப்ப கேட்கறதே பெண்ணு பார்க்க போறவங்க கேட்கறது வந்து பாத்தீங்கன்னாக்கா அது ஒரு வியாபாரம் மாதிரி ஆயிடுச்சு. என் பையன் எது படிச்சிருக்கான், அவனுக்கு இந்த மாதிரி பொண்ணுதான் வேணும், இந்த டிகிரி படிச்ச பொண்ணுதான் வேணும். இப்ப சிவில் இன்ஜினியரிங் படிச்சிருக்கான்னா ஆர்கிடெக்சர் படிச்ச பொண்ணு இருந்தாதான் நான் கட்டிக்குவேன், ஏன்னா வந்தா பிசினஸ். அப்போ வாழ்க்கையில வந்து அங்க என்ன நடக்கிறது? இட் இஸ் ஒன்லி கிவ் அண்ட் டேக். அங்க அன்பு என்பதே இருக்காது. நம்ம காலத்துல அப்படி இல்லைல்ல. நாம எல்லாம் திருமணம் பண்ணும்பொழுது நம்ம தாய் தந்தைய நல்ல குடும்பமா இல்லையா? சோ நம்ம பொண்ணு அவங்க வச்சு பழைச்சுப்பாங்களா நல்லபடியா அப்படிங்கிற ஒரு இதை தான் பார்த்து கொடுத்தாங்க. என்ன ப்ரொஃபஷன்? இப்ப டாக்டரா இருக்கிறவங்க டாக்டர் மாப்பிள்ள தான் வேணும் அப்படின்னு உட்காந்துருக்கான். வேற ப்ரொஃபஷன் வந்து வெரி வெரி ரேர் இல்லையா? சோ அதனால டாக்டருக்கே ஒரு தனியா குரூப் ஆன எங்க கம்மவார் இதுல வந்து பாத்தீங்கன்னா டாக்டர் ப்ரொஃபைல்ஸ்க்கே தனியா ஒரு குரூப் இருக்கிற மாதிரி சொல்லிக்கிறாங்க. சோ அந்த மாதிரி ஒவ்வொரு இதுலயுமே இருக்கும் இல்லையா? ஒவ்வொரு கேஸ்ட்லயுமே இந்த மாதிரி இருக்கும். அந்த மாதிரி நம்ம வந்து இது வந்து இட் இஸ் ஒன்லி கிவ் அண்ட் டேக். ஸோ ஒன்லி குவாலிஃபிகேஷன் வச்சு நம்ம வந்து அவங்களுடைய வாழ்க்கை தரத்தை நாம எடை போடவே முடியாது. த குவாலிட்டி ஆஃப் த பர்சன் இஸ் வெரி வெரி இம்பார்ட்டன்ட் இல்லையா? ஸோ அதனால ஒரு நல்ல டிகிரி படிச்சு ஒரு வேலையில இருக்காங்க அப்படின்னாக்கா கண்டிப்பா பார்க்கலாம். ஸோ அந்த குடும்பத்தை பத்தி நம்ம பார்க்கணும். ஓரளவுக்கு நமக்கு சமமா இல்ல நமக்கு ஏத்த மாதிரி இருக்கான்றத அது மூன்றாவது கேட்டகரியா தான் பார்க்கணுமே ஒழிய முதன்மை கேட்டகரியா நம்ம அந்தஸ்தையுமே இல்லையா ஆஸ்திகளையுமே குவாலிஃபிகேஷனையும் பார்க்கக்கூடாது. ஃபர்ஸ்ட் ஃபேமிலி பேக்ரவுண்ட் பார்க்கணும். தட் இஸ் வெரி இம்பார்ட்டன்ட். ஆனா இப்போ இருக்கக்கூடிய காலகட்டங்கள்ல எதை பார்த்து நம்ம வந்து திருமணம் செய்யணும்ன்றதே மிக மிக கன்ஃபியூஷனான ஸ்டேஜ். இப்ப நான் என்னுடைய மகளுக்கு திருமணம் இதுக்காக பார்த்துட்டு இருக்கிறதுனால இத்தனை விஷயங்கள் எனக்கு தெரிய வருது. ஸோ என்னுடைய மகள் வந்து ஆர்கிடெக்சரு, அதனால சிவில் இன்ஜினியர்ஸ் பார்த்து தே ஆர் இன்ட்ரெஸ்டட் அப்படின்னு கொடுக்குறாங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்னா இட் இஸ் தே ஆர் ஃப்ரம் த பிசினஸ் இல்லையா? ஸோ அப்படிப்பட்ட ஒரு குவாலிஃபிகேஷன் வச்சு பார்க்கக்கூடாது. குவாலிஃபிகேஷன் இஸ் வெரி இம்பார்ட்டன்ட். ஆனா குவாலிஃபிகேஷனே லைஃப் கிடையாது. ஸோ எதுவா இருந்தாலுமே நல்ல ஒரு ஃபேமிலி, ஒரு பேக்ரவுண்ட் நல்லபடியா இருக்காங்களா, அதாவது நல்லா படிச்சிருக்காங்களா, நம்ம பொண்ணு போனா அந்த வீட்டுல அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி பொழைப்பாளா, இப்படி எல்லாம் நம்ம பார்க்கணும். இதுதான் மெயின் கிரைட்டீரியாவா பார்க்கணும். அதுக்கப்புறம் தான் நம்ம மத்ததெல்லாம் இருக்கிறது எல்லாமே கொடுக்கறதும் கொடுக்காததும் ஜாதகம் இதெல்லாம் வந்து செகண்ட். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து இந்த இது பார்க்கணும். நம்ம அந்த ஃபேமிலி பத்தி நம்ம பார்க்கணும் இல்லையா? ஆனா அந்த மாதிரி பார்க்கக்கூடியது மிக மிக குறைவாகிவிட்டது. ஸோ இது ஏன்னா இந்த பார்த்து பார்த்து செய்யணும் அப்படின்றாங்க இல்லையா? அந்த ஒரு எக்ஸாம்பிளுக்காக தான் இதை நான் இவ்வளவு சொன்னேன். ஸோ நாம பகவானுக்கு வந்து எந்த ஒரு தொண்டு புரிந்தாலுமே இதையெல்லாம் பார்த்து பார்த்து அதுல வந்து வெறுமனே அன்பாக மட்டுமே நம்ம செய்யணும். அந்த ஒரு நிலையில இருந்து செய்யணும். எந்த ஒரு எதிர்பார்ப்புமே இறைவனிடத்துல இருக்கக்கூடாது. இறைவனிடத்துல நம்முடைய செயல்களை மட்டும்தான் நம்ம வந்து சமர்ப்பிக்கணுமே ஒழிய நமக்கு எது நல்லதுன்னு அவர் பார்த்து செய்வார். அந்த நம்பிக்கை நாம
கண்டிப்பா இருக்கும். இந்த அன்பு என்பது வரும்பொழுது ஆட்டோமேட்டிக்லி இப்ப நம்ம அம்மா அப்பா மேல நம்ம அன்பு வச்சிருப்போம், அவங்க நமக்கு நன்மைதான் செய்வாங்கன்றது அந்த கான்பிடன்ஸ் நமக்கு பை டிஃபால்ட்டா இருக்கு இல்லையா? அதை போய் நம்ம சோதித்தெல்லாம் பார்க்க மாட்டோம். நம்ம அம்மா நமக்கு வந்து அனுகூலமா செயல்படுவாங்களா, இல்ல நம்ம அப்பா வந்து நமக்கு நல்லது செய்வாரா அப்படிலாம் நம்ம என்னைக்காவது கொஸ்டின் பண்ணியிருக்கிறோமா? கண்டிப்பா கிடையாது. தாய் தந்தையருடைய அன்பை நாம் என்றைக்குமே வந்து எவாலுவேஷன் பண்ணதே கிடையாது. அந்த மாதிரி பாவத்தை தான் நாம இறைவனிடத்துல எடுத்துட்டு போகணும். இப்ப அவங்கள விட அவங்களையே படைச்சவர் அவர் இல்லையா? நமக்கு முதன்மை தந்தையும் தாயும் ஆவார் அவர். அப்படி இருக்கும் பட்சத்துல நம்முடைய நன்மைக்கு அவருக்கு வந்து அக்கறை இருக்காதா அப்படிங்கிற ஒரு கொஸ்டின் மார்க் நமக்கு ஏன் வர்றது இல்ல இல்லையா? ஏன்னா நம்ம அந்த அன்பு பரிமாற்றங்களை நாம கண்டிப்பா ஏதாவது நம்ம செய்யவில்லை என்று அர்த்தம். எஸ்டாப்ளிஷ் பண்ணலன்னு அர்த்தம் நம்ம இல்லையா? இறைவனிடத்துல அன்பு பரிமாற்றங்கள் நாம கண்டிப்பா ஏற்படுத்தி கொள்ளணும். அப்போ நமக்கு இறைவனை தவிர வேற யாருமே நமக்கு வந்து முதன்மையாக தோன்றாது. ரெண்டாவது வந்து அவருக்கு ஆற்றக்கூடிய கடமைகள் அனைத்துமே அன்பு கொண்டு நாம செய்யக்கூடிய அந்த பாவம் என்பது நமக்கே உள்ளுக்குள்ள வரும். சோ இதுதான் நாம அன்பு கொண்டு ஒரே ஒரு 9.26 ஸ்லோகம் இல்லையா? பத்திரம் புஷ்பம் பழம் தோயம் இல்லையா? பகவானே சொல்லியிருக்கார். சோ நம்முடைய நிலைக்கேற்றவாறு, நம்மளுடைய நிலை ரொம்ப தாழ்வான நிலையா இருந்தா ஒரு புஷ்பத்தையோ ஒரு நீரையோ ஒரு பழத்தையோ அதாவது ஒரு இலையையோ நம்ம வந்து இறைவனுக்கு நாம ஒரு துளசியல் தளத்தையோ நாம சாற்றினால், அன்பு கொண்டு சாற்றும் பொழுது பகவான் அதை ஏத்துக்கிறார் இல்லையா? துலாபாரம் ஸ்டோரி கூட அதே மாதிரிதான் இல்லையா? ருக்மிணி தாயார் அங்கே இறைவனிடத்துல பக்தியும் அன்பும் இருந்ததால சத்யபாமாவுடைய எவ்வளவு நகைகள் வச்சாலுமே அதாவது சமமே ஆகல. ஆனா ஒரு துளசி தளம் வச்ச உடனே இறைவன் வந்து அப்படி மேல எழுந்துட்டார். அந்த இது வந்து பாத்தீங்கன்னாக்க தராசு வந்தது இல்லையா? அது போல பகவான் நம்ம கிட்ட கேட்கறது எல்லாமே அன்புதான். அன்பு கொண்டு நீ எதையாவது கொடு, அதை நான் கண்டிப்பாக ஏற்கிறேன் இல்லையா? அன்பில்லாம வந்து ரிலேஷன்ஷிப்பே இல்லாம இனிஷியல் ஃபேஸ்ல நம்ம எல்லாருக்குமே அப்படிதான் இருக்கும். ஏன்னா நம்ம கண்ணால பார்த்து பார்த்துதான் நம்ம அதை ஏத்துக்கிறோம். நம்ம சோ கண்ணால நம்ம பார்க்காத ஒன்றை வந்து அந்த பாவத்தை கொண்டு வர்றது கொஞ்சம் கஷ்டம். ஆனா வாழ்க்கையில நம்ம வந்து பக்தியை வந்து மேம்பாடு எடுத்து செல்லும் பொழுது நிறைய படிப்பினைகள் நம்ம வந்து அனுபவிப்போம் இல்லையா? உணர்வு பூர்வமா நமக்கு புரிய வரும். அந்த உணர்தல்ல இருந்து நம்ம இறைவனை வந்து காணக்கூடிய பாக்கியத்தை கண்டிப்பா பெறும். அந்த உணர்வை நாம் அவ்வாறே ஸ்ட்ராங்கா நம்ம எடுத்துட்டு போயிடும். சோ அவ்வாறு நாம் ஆற்றக்கூடிய அனைத்து பக்தி தொண்டிலுமே வந்து அன்பு என்பது நிலை பெற்றுவிடும். அவ்வாறு நாம் அன்பு கொண்டு செய்யக்கூடிய எல்லாவற்றையுமே இறைவன் ஏத்துக்குவார். அவர் எதையுமே நிராகரிக்க மாட்டார். அன்பில்லாமல் செய்தா கூட ஏத்துக்கிறார். ஆனா நாம் எந்த பாவத்துல செய்யறோமோ அதே மாதிரி நமக்கு அருளும் கொடுத்துறார். அவர் நமக்கு அன்பு கொண்டு எல்லா அருளும் கொடுத்தாலும் நமக்கு அது வேல்யூ தெரியாது. ஏன் பகவான் நம்முடைய சமர்ப்பணத்திற்கு ஏற்றவாறு தான் அவர் வந்து நமக்கு வந்து ரிவார்ட் பண்ணுவாரு அப்படிங்கிற அந்த ஸ்லோகம் எதற்கு இருக்குன்னா, இப்போ நான் என்னுடைய மகன் மீது அதீத பிரேமை கொண்டிருக்கின்றேன். ஆனா அந்த பிரேமையினுடைய வேல்யூவே தெரியாது என்னுடைய பிள்ளை வந்து தவறு இழைத்து விட்டான், இல்லை திருமணமான பிறகு வந்து அவன் வந்து அந்த அந்த அன்பை வந்து புரிந்து கொள்ளாமலே அவன் வந்து வெறுமனே வந்து மெக்கானிக்கலா என்னோட அவன் வந்து அந்த உணர்வுகளை வந்து சமர்ப்பித்தால் அந்த இடத்துல வந்து அவனுக்கு தேவையில்லாம நான் எவ்வளவு நன்மை பண்ணாலுமே அவனுக்கு அந்த நன்மை வந்து அவனுக்கு எதனால வந்தது என்பது அவனால புரிந்து கொள்ளவே முடியாது இல்லையா? எந்த ஒரு பிளெஸிங்ஸுமே அதனுடைய மதிப்பு கொண்டு நாம வந்து பெறும் பொழுது அந்த பிளெஸிங்ஸ்னுடைய வேல்யூ நமக்கு கண்டிப்பா தெரியும் இல்லையா? இப்ப தாகமா இருக்கிறவனுக்கு தண்ணி கொடுத்தா அந்த தண்ணி வந்து மேன்மையாக தோன்றும் அந்த தாகத்தோடு இருக்கிறவனுக்கு. அதே வயிறு நிறைய தண்ணி உணவு சாப்பிட்டவனுக்கு நீங்க முன்னாடி எல்லாமே வந்து உணவு அதை பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப அதாவது ஒரு விருந்து உணவே நம்ம அவங்க முன்னாடி வச்சோம்னா அவங்க அதை வந்து பெருசா நினைக்க மாட்டாங்க இல்லையா? ஏதோ நமக்கு உபச்சரிச்சிருக்காங்க அப்படின்னு நினைப்பாங்க. நம்ம எதுக்கு முடியாதோ அதை சாப்பிட்டு போயிட்டே இருக்கலாம். ஆனா அந்த இடத்துல அந்த நபர் பரிமாறின நபர் வந்து எவ்வளவு அன்பு கொண்டு கொடுத்திருப்பார் இல்லையா? இவர் சாப்பிடுவாரா, இவர் எடுத்துக்கிட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு அநேக விதமான விருந்து உணவை வந்து வச்சிருப்பார். சோ ஒருவருக்கு பசி இருக்கும் பொழுது மட்டும்தான் அதற்கு தகுந்த மாதிரி உணவை நாம கொடுக்கணும். பசியற்றவனுக்கு வந்து அதிகமான உணவு கொடுத்தாலும் அந்த உணவு வீணானது. அது போன்றுதான் பக்தியினுடைய அளவும் வந்து நமக்கு பக்தியினுடைய பசி கண்டிப்பா இருக்கணும், அந்த தாகம் என்பது இருக்கணும். அப்போ நம்ம பக்தியை செய்யும் பொழுது இறைவன் அதற்கேற்றவாறு நமக்கு அருள் பாலிப்பார். அதிகமாக அருள் பாலித்தாலும் அது இறைவனுடைய அருள் என்று புரிந்து கொள்ளவே முடியாது பக்தி அற்றவர்கள். அதனால்தான் நாம் எந்த விதத்தில் சமர்ப்பணம் ஆகின்றோமோ அந்த அளவுக்கு பகவானுடைய அருள் நமக்கு கிடைக்கும்.
அது ரொம்ப முக்கியமானது ஆக்சுவலி. சோ வேதங்களில் மேலும் முழுமுதற் கடவுளை திருப்திப்படுத்துவதற்கான செயல்கள் எவை என்று வேதங்களில் குறிப்பிடப்பட்டிருக்கிறன. நாம் அதை தான் படிச்சுட்டே வரோம். இச்செயல்களில் நிறைவேற்றமே வேள்வி அல்லது யக்னம் என்று அதாவது நம்ம வந்து தனியா ஒரு ஹோமகுண்டத்தை வச்சு யக்னம் வளர்க்கணும்ட்டு கிடையாது. நம்ம ஆற்றக்கூடிய எந்த ஒரு செயலுமே அதுவே ஒரு ஹிருதயத்துல வந்து ஒரு யக்னசாலை மாதிரி தான் நமக்கு. அதை நம்ம பக்குவமான முறையில எடுத்துட்டு பண்ணா அந்த யாகம் வந்து பூர்ணத்துவம் பெறுகிறது. அதே வந்து நம்ம வந்து ஈடுபாடு இல்லாம செஞ்சோம்னா அந்த யாகம் வந்து நிறைவடையவில்லை என்று பொருள். வேறு ஒரு முறையில் முழுமுதற் கடவுளின் சார்பாக செயல்படுவதே வேள்வியாகும் என்று கூறலாம். மேலும் வேள்வியினை தவிர வேற செயல்கள் உலக பிடிப்பிற்கு காரணமாகும் என்பதை ஒருவன் மிக நன்றாக அறிந்து கொள்ள வேண்டும். அப்படின்னா பந்தத்தை ஏற்படுத்தும் என்று அர்த்தம். பகவத்கீதையில 3.9 வந்து இது விளக்கப்பட்டிருக்கிறதா சொல்லப்படுகிறது. யஜ்ஞாத்தா கர்மனோ அந்யத்ர கோகோ அர்யம் கர்ம பந்தனக அப்படின்னா இந்த பொருள் என்னன்னா முழுமுதற் கடவுளுக்கு திருப்தி அளிப்பதற்காகவே நாம் செயல்பட வேண்டும். சோ நாம் எந்த செயலா இருந்தாலும் அது நம்ம கடமையா இருந்தாலுமே அதை தர்மத்தின் வழியில் நாம் செயல்படுத்தும் பொழுது இறைவனை எண்ணிக்கொண்டு நாம் ஆற்றக்கூடிய அந்த கடமை அவருடைய பாதங்களுக்கு போய் சேரும். அப்படி நம்முடைய கடமையை நாம செய்வதை நாம தவிர்க்கவே முடியாது. ஆனா அந்த கடமையை வந்து இறைவன் தாள் பணிந்து நாம செய்ய வேண்டும். அது ஒன்றுதான் பகவான் ஏத்துக்குவார். அவ்வாறு அல்லாத நாம பிற செயல்கள் நன்மை உலகியல் பிணித்து விடும். அவ்வாறு நம்ம இறைவனை விடுத்து நாம் ஆற்றக்கூடிய செயல்கள் அனைத்துமே பௌதீகமாகிவிடும். பௌதீக எண்ணத்தை கொண்டு செயல்படுத்தினால் அது நமக்கு கர்ம பந்தனத்தை வந்து ஏற்படுத்தி கொடுக்கும். ஒருவர் தனது சுயபுலன் நுகர்ச்சிக்காக செயல் புரியக்கூடாது. அதாவது நம்முடைய புலன்க திருப்திக்காக நாம் செயலாற்றக்கூடாது. ஒவ்வொருவரும் முழுவதும் கடவுளின் திருப்திக்காக செயல் புரிய வேண்டும். அப்படி செய்தால் அதுவே வேள்வியாகும். ஸோ எவ்ரி ஆக்ஷன் நாம் எந்த செயல் புரிந்தாலுமே அதுல வந்து இறைவனை திருப்திப்படுத்துவதற்காக செயல்பட்டால் அதுவே வந்து நமக்கு வந்து அதாவது நம்ம செய்யக்கூடிய வேள்வி அப்படிங்கிறத வந்து நாம தெரிஞ்சுக்கணும். வேள்வி என்பது நாம தனியா போய் வந்து யக்ஞசாலையை வளர்க்கணும்ட்டு இல்லை. மனதளவுல நாம அன்றாடம் நாம் செய்யக்கூடிய பக்தி செயல்கள் அனைத்துமே வேள்வி என்று எண்ணிக்கொண்டு நாம ஆற்றலாம். சோ அது அனைத்துமே பகவானுக்கு போய் சேரும். தட்சணால் வேள்வி இங்க வந்து ரியலான வேள்வி மேற்கொள்ளப்பட்டவுடன் அதில் விஷ்ணுவிற்கு அர்ப்பணிக்கப்படும் தெய்வ உணவினை பெற வேண்டும் என்று தேவர்கள் அனைவரும் விரும்பினர். சிவபெருமானும் ஒரு தேவராதனால் அவரும் இயற்கையாக தனது தெய்வீக உணவினை எதிர்பார்த்தார். சோ அவருடைய அவிர்வாகம் என்னன்னா பகவானுக்கு படைக்கக்கூடிய இதுல வந்து தேவர்களுக்கும் உண்டு ஒரு பங்கு இல்லையா? அந்த அவரவருக்கு உரித்தான பங்கு அவரவருக்கு கொடுக்க வேண்டும். அதை தான் வந்து தக்ஷன் வந்து வழங்கவில்லை. அவரும் இயற்கையாக தனது உணவினை எதிர்பார்த்தார். ஆனால் தக்ஷன் வேள்வியில் கலந்து கொள்ளுமாறு சிவபெருமானை அழைக்காததோடு அவருக்குரிய தெய்வ உணவினையுமே வேள்வி பொருளையும் அளிக்கவே இல்லை. சோ அவன் வந்து அந்த செயலை செய்யல. அதன் காரணமாகவே சிவபெருமானின் வீரர்கள் வேள்வி சாலையினை அழித்தனர். இதை நன்கறிந்த பிரம்மதேவன் சிவபெருமானை அமைதிப்படுத்தும் படுத்துவதற்கான அந்த நெறியிலிருந்து அமைதிப்படுத்தும் முகத்தான் அப்படின்னு வரும். அது செய்யும் பொழுது அப்படின்னு அர்த்தம். முகத்தான் அப்படிங்கிறது செப்பரேட், அது ஒரு வேர்டா வரணும் இல்லையா? அதை பொருட்டு சேர்த்து வரும் மாதாஜி. அமைதிப்படுத்தும் முகத்தான், அமைதிப்படுத்தும் பொழுது அப்படிங்கிற ஒரு அர்த்தத்துல பொழுதுதான் கரெக்டான வார்த்தை. ஓகே ஃபைன். வேள்வி பொருள் கண்டிப்பாக அழிக்கப்படும் என்று கூறுகிறார். இவ்வாறு சிவபெருமானின் வீரர்களால் அழிக்கப்பட்டவற்றை எல்லாம் சரி செய்யும்படி பிரம்மதேவன் வந்து சிவபெருமானிடம் வேண்டிக் கொள்கிறார். பகவத்கீதையில 3.11 ஒருவன் செய்யும் வேள்வியினால் அனைத்து தேவர்களும் திருப்தி அடைகின்றனர் என்று கூறப்படுகிறது இல்லையா? வேள்வியின் தெய்வம் உணவினை தேவர்கள் எதிர்பார்ப்பதனால் வேள்வியில் செய்யப்படும் புலநுகர்ச்சி மற்றும் பௌதீக செயல்களிடத்து தன்னை ஈடுபடுத்துபவர் கண்டிப்பாக வேள்விகள் செய்ய வேண்டும். இல்லையெனில் அவர்கள் சிக்கிக்கொள்வர். ஒருத்தர் வந்து கர்ம பந்தனத்திலிருந்து விடுதலை பெறணும்னா கூட அவங்க வந்து வேள்விகளை ஆற்ற வேண்டும். ஸோ இதெல்லாமே பக்தியினுடைய லெவல் வெவ்வேறு நிலைகள்ல இருக்கிறது இல்லையா? மனித குலத்தின் மூதாதையால், அதாவது அவர்தான் சீஃப் பிரஜனி இல்லையா? சீஃப் பிரஜாபதி, மூதாதையர் என்றால் அவர்தான் நமக்கு எல்லாருக்குமே முதன்மையாக இருப்பவர். விளங்கிய தக்ஷன்
செய்த வேள்வியினும் இவ்வாறே சிவபெருமான் அழைக்கப்படாததினால் அதில் தடை செய்யப்பட்டது. பிரம்மதேவனின் சமாதான முயற்சினால் இப்பொழுது எல்லாம் நிறைவேற முடிந்துள்ளது, நிறைவாகவே முடிந்துள்ளது. அதாவது இனிமே இந்த இதுல வரும். வேள்விகளை செய்வது என்பது மிகவும் கடினமானதென்றாகும் ஒன்றாகும். ஏனெனில் எல்லா தேவர்களும் அதில் கலந்து கொள்ளும்படி அழைக்கப்பட வேண்டும். ஸோ ஈவன் மந்த்ராசே அப்படிதான் இருக்கும். ஓகே, தேவர்கள் நாம அழிக்கணும், அவங்கள அழைக்கணும். இக்கலியுகத்தில் அது போன்ற பெரிய வேள்விகள் மேற்கொள்வதோ அல்லது அதில் தேவர்களை கலந்து கொள்ளுமாறு அழைப்பது என்பதோ நடவாத செயலாகும். அவர்களை அழைக்கும் முறையா இருந்தாலும் அவங்க அங்க வந்திருக்காங்களான்றதே நம்மளால கண்டிப்பா புரிஞ்சுக்க முடியாது. அதனாலே இக்காலத்தில் யக்ஞைகி சங்கீர்த்தனம் யக்னம் தான் மிக உயர்ந்தது என்று சொல்லப்படுகிறது. யக்ஜந்திஹி சுமேதசக, அதாவது பாகவதம் 11வது கேண்டோ 5வது சாப்டர் 32வது ஸ்லோகத்துல பரிந்துரைக்கப்பட்டிருக்கு. ஸோ யக்னம் என்பது சங்கீர்த்தன யக்னம் தான். ஸோ நம்ம எல்லாரோடையுமே சேர்ந்து ஹரிநாம பஜன்ஸ் பண்றதுதான் மிக மிக உச்சிதமான செயல். அதை விட பெரிய யக்னம் இந்த பிரபஞ்சத்துல கிடையாது கலியுகத்தில். புத்திமான்கள் இக்கலியுகத்தில் வேள்விகள் செய்வது என்பது முடியாத காரியம் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அதற்காக தேவர்களை திருப்திப்படுத்தவில்லை என்றால் ஒழுங்குமுறைக்குட்பட்ட பருவகால செயல்களோ அல்லது மழையோ இருக்காது இல்லையா. ஆதி தெய்வீகம் செயல்பட ஆரம்பிச்சிடும். எல்லாமே தேவர்களின் கட்டுப்பாடுக்குள் இருக்கின்றன. இந்த இயற்கை முழுவதுமே ஆள்வது தேவர்கள் தான். இச்சூழ்நிலையில் கீழ் அமைதியும் வளமும் நிலவ வேண்டும் என்றால் அனைத்து புத்திமான்களும் சங்கீர்த்தன வேள்வினை ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே என்று ஓதுவதன் மூலம் அந்த இதுல எல்லாமே அடங்கி விடுகிறது. மேற்கொண்டு பின்னர் தெய்வ உணவினை வழங்க வேண்டும், அதாவது படையல். இவ்வேள்வியானது அனைத்து தேவர்களையும் திருப்திப்படுத்துவதனால் உலகியல் அமைதியும் வளமும் நிலவும். வேத சடங்குகளினால் வேள்விகளை மேற்கொள்வதில் மற்றொரு சிரமமும் இருக்கிறது நமக்கு இல்லையா. அதில் பல்லாயிரக்கணக்கான தேவர்களின் யாரேனும் ஒரு தேவரை திருப்திப்படுத்தாதினால் எவ்வாறு தோல்வியுற்றதோ அது போல அழிவும் ஏற்படும். நம்ம அதனால ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லா பண்ணணும். இதோட பெஸ்ட் உட்காந்து நாம ஜபங்கள் சொல்றதே பெட்டர். மேலும் ஆனால் இக்காலத்தில் வேள்வி செய்யும் முறைகள் எளிமைப்படுத்தப்பட்டிருக்கின்றன. ரொம்ப ரொம்ப சிம்பிள் பண்ணிட்டாங்க. ஹரே கிருஷ்ணா மந்திரத்தை ஜெபித்து கிருஷ்ணரை திருப்திப்படுத்துவதன் மூலம் அனைத்து தேவர்களையுமே திருப்திப்படுத்தலாம். ஸோ நம்ம பகவானை திருப்திப்படுத்தினா பிற தேவர்கள் எல்லாருமே திருப்தி அடைகிறார்கள். ஏன்னா அவங்க எல்லாருமே பகவானுடைய அங்கமாக இருக்கிறார்கள் இல்லையா. அதனால அவருடைய விராட் ரூபத்துல அவங்களுடைய அங்கம் என்பது இருக்கிறது. அதனால அவங்க நாம பகவானை சேவித்தால் அவை அனைத்தும் கூட அவர்களுக்கும் போய் சேர்க்கிறது என்பதை நாம புரிந்து கொள்ள வேண்டும். இவ்வாறு ஸ்ரீமத் பாகவதம் 4ஆம் காண்டம் 6ஆம் அத்தியாயத்துக்கான பிரம்மதேவன் சிவபெருமானை அமைதிப்படுத்துதல் பக்தி என்ற தலைப்பில் இருக்கக்கூடிய பக்தி வேதாந்தரின் ஸ்ரீல பிரபுபாதரின் இந்த பொருளுரை இத்துடன் நிறைவு பெறுகிறது. ஓகே, இப்போ தக்ஷன் நடத்திய வேள்வி அப்படின்னா சிவபெருமான் அமைதி அடைந்து அங்கே சமாதானமாகி வேள்வி கூடத்திற்கு மீண்டும் தக்ஷனை உரிப்பித்து எழுதல். அதுக்கப்புறம் அந்த ஆட்டுத்தலையோடைய உட்கார்ந்து தக்ஷன் வேள்வியை நிறைவு செய்தல். இதைதான் நாம இந்த அத்தியாயத்துல படிக்க போறோம். இந்த அத்தியாயம் எத்தனை ஸ்லோகங்கள் இருக்கின்றது என்பதை பார்ப்போம். 7வது சாப்டர் இல்லையா. நெக்ஸ்ட் சாப்டர்ல இருந்து குரு மகாராஜ் பத்தி படிப்போம். 61 ஸ்லோகங்கள் 61 ஸ்லோகங்கள் இருக்கு இந்த அத்தியாயம். பெரிய சாப்டர் ஆமா, ஆனா இதுல நிறைய ஸ்டோரி தான் இருக்கும். அதனால 7வது சாப்டர் வரைக்கும் பெரிய கஷ்டம் இருக்காது. தத்துவங்கள் வர்றது ரொம்ப கம்மி தான் இனிமே நீங்க படிக்கும் போது. இது 3வது கேண்டோ வரைக்கும் தான் நிறைய தத்துவங்கள் நமக்கு. அதாவது 3 கேண்டோஸ் நம்ம நன்னா புரிஞ்சுட்டா பாகவதமே நன்னா புரிய ஆரம்பிச்சோம். 3வதுலதான் நிறைய மத்தாச்சு. ஆமா, ஒரு ஜீவன் எவ்வாறு தோன்றுகிற சாங்கிய தத்துவத்தை எல்லாம் ரொம்ப அழகா எடுத்துரைச்சப்பட்டு 31st சாப்டர். ஓகே, சோ இங்க மொத்தமா 61 ஸ்லோகங்கள். அத 6 பாகங்களாக பிரிக்கப்பட்டிருக்கு. முதல் பாகம் முதல் 12 ஸ்லோகங்கள். சோ சிவபெருமான் தக்ஷனை உயிர்ப்பித்து எழுப்புறது அது முதல் 12 ஸ்லோகம்.
முதல் 2 ஸ்லோகங்கள் வந்து சிவன் வந்து அவருடைய தண்டனை அவரிடத்திலே வந்து அதற்கான தீர்வு இருக்கிறதா வந்து அவர் வந்து புன்னகை பூத்து பிரம்மதேவரிடத்துல சொல்றது முதல் 2 ஸ்லோகங்கள். அதுக்கப்புறம் 3லிருந்து 5 வந்து அவர் பிரம்மதேவர் கேட்டுக்கொண்டதற்கிணங்க அவர் வந்து அவரால் என்ன முடியுமோ, ஏன்னா மீண்டும் தக்ஷனுடைய தலையே எடுத்துட்டு வந்து அந்த தலையோட ஒட்ட முடியாது. இப்ப தக்ஷனை வந்து உயிர்ப்பிக்கணும். அதனால முடியற அளவுக்கு அவர் வந்து செய்திருக்கார். அவர் என்ன கேட்டுண்டாரோ அதை வந்து செய்திருக்கார் என்று சொல்லக்கூடிய பதங்கள் 3லிருந்து 5. 6லிருந்து 8 சோ அதாவது சிவபெருமானுடைய வார்த்தைகளை எல்லாமே வந்து யாரு பிரம்மதேவர் வந்து அப்ரிசியேஷன் பண்றார் அப்படின்னா அவர் வந்து புகழாரங்கள் சூட்டுகிறார். மேலும் வந்து சேஜஸ் கோ டு த சாக்ரிஃபிஷியல் அரினா, அதாவது யாகசாலைக்கு போறாங்க எல்லாருமே, ரிஷிமுனிகள் எல்லாமே சிவனோடும் பிரம்மனோடும். அதுக்கப்புறம் வந்து ஜாயின் த கோட் ஹெட் டு தக்ஷாஸ் பாடி, அதாவது ஆட்டு தலையை வந்து சிவனுடைய அதாவது உடலுக்கு தக்ஷனுடைய உடலுக்கு வந்து சிவபெருமான் வந்து அதை வந்து இது பண்றார். ஸோ அது வந்து ஜாயின் பண்றார். அந்த செயல் வந்து 6லிருந்து 8 ஸ்லோகம். அதுக்கப்புறம் 9லிருந்து 11வது ஸ்லோகம் வந்து தக்ஷா டிசைர்ஸ் டு ஆஃபர் பிரேயர்ஸ் டு சிவா, அதாவது தக்ஷன் வந்து அவங்க உயிர் தெழுந்த பிறகு அவரும் வந்து பிரேயர்ஸ் பண்றார் அப்படின்னா பிரார்த்திக்கின்றார். அவன் வந்து அந்த ஆட்டுத்தலையோட அவங்க உயிர்ப்பித்து எழுந்த பிறகு அவனிடத்தில் இருந்த கலங்கங்கள் எல்லாமே நீங்கி சிவபெருமானுக்கு வந்து துதி பாடுகின்றான். ஸோ பட் அவுட் ஆஃப் கிரீஃப் ஆஃப் ஹிஸ் டாட்டர்ஸ் டெத் ஹி குடன்ட், அவனால முடியல அந்த புகழாரங்கள். ஏன்னா தன்னுடைய மகள் வந்து மரணித்ததை அவனுக்கு வந்து மிகவும் துக்கத்தை வந்து கொடுக்கிறது தக்ஷனுக்கு. ஸோ அதுதான் கோபம் அகங்காரம் வந்து ரெண்டுமே வாழ்க்கையில வந்து என்றைக்குமே நன்மை பயக்காது. கோபத்தோட நாம எந்த செயல் செய்தாலுமே எவ்வளவு புத்திமானாக இருந்தாலும் தவறுதான் இழைப்போம். இதை நாம மனசுல புரிஞ்சுக்கணும். 12வது ஸ்லோகம் தன்னுடைய மனதை வந்து அவனே வந்து தேத்திக்கிறான், பாசிஃபைங் அவனுடைய மனதை. தக்ஷா பிரைசஸ் லார்ட் சிவா சின்சியரா வந்து சிவபெருமானை வந்து அதாவது அவனுடைய பிரார்த்தனைகளுடைய பாவம் எப்படி இருக்குன்னா ரொம்பவுமே அதாவது உண்மையாக அவர் வந்து செய்யறார். ஆக்சுவலி நெக்ஸ்ட் இது வந்து நம்ம பார்க்கக்கூடியது 13லிருந்து 15 வந்து தக்ஷானுடைய பிரார்த்தனைகள், அது வெறுமனே பிரார்த்தனைகள் மட்டும்தான் அந்த 3 ஸ்லோகங்கள்ல. அடுத்து 16லிருந்து 25 வந்து தக்ஷா ஸ்டார்ட் சாக்ரிஃபைஸ் அண்ட் லார்ட் விஷ்ணு அரைவ்ஸ். தக்ஷன் அதுக்கப்புறம் யாகத்தை வந்து தொடங்குகின்றான். அதுக்கப்புறம் வந்து முழுமுதற் கடவுள் அங்கே கருட வாகனத்துல வந்து சேர்றார் ஆக்சுவலி. ஓகே, 16லிருந்து 17 அவன் வந்து பிரதோஷா ஆப்லேஷன்ஸ் அண்ட் ஆஃபர்ட் புருதோஷா ஆப்லேஷன்ஸ். ஸோ அதாவது அவன் வந்து இந்த யாகசாலையில யக்னங்களை வந்து தொடங்குறான். அது வந்து செயல்பட்டுட்டே வருது. மேலும் அதை பத்தி சொல்றது 16லிருந்து 17 ஸ்லோகம். 18, 19 வந்து இறைவன் வந்து அந்த யாகசாலையில வந்து தோன்றது. மேலும் வந்து தக்ஷா ஆஃபர்ஸ் கிளாரிஃபைட் பட்டர் வித் யஜுர்வேதா மந்த்ராஸ், யஜுர்வேத மந்திரங்களை கொண்டு அதாவது தூய்மைப்படுத்தப்பட்ட வெண்ணெயை கொண்டு அவர் வந்து தன்னுடைய யக்னத்தினுடைய இதை வந்து இறைவனுக்கு வந்து சமர்ப்பிக்கிறார். மேலும் 20லிருந்து 21 பகவானுடைய ரூபத்தை பற்றி வர்ணனை. அடுத்து 22லிருந்து 25 தேவர்கள் எல்லாருமே மரியாதை மற்றும் பிரார்த்தனைகள் எல்லாமே வந்து பகவான் அவங்களுடைய தகுதிக்கேற்றவாறு இல்லையா, அவங்க எதெல்லாம் உணர்ந்தாங்களோ அதற்கேற்றவாறு இறைவன் தாழ் பணிந்து இறைவனிடத்துல வந்து கருணையை வந்து பெறுகிறார்கள். இது தேவர்களுக்கு. இதோட வந்து 25வது ஸ்லோகம் வரைக்கும் முடிஞ்சது. அடுத்து 26லிருந்து 47 ஸ்லோகம் அது வந்து பிரார்த்தனைகள். யார் பிரார்த்தனைகள்? தேவர்கள் வந்து விஷ்ணுவுக்கான பிரார்த்தனைகளை பற்றி சொல்றது வந்து 25லிருந்து 47 அப்படின்னா 22 ஸ்லோகங்கள் வெறுமனே பிரார்த்தனைகள், தேவர்களுடைய பிரார்த்தனை. அடுத்து 48லிருந்து 54 அப்போ பகவான் வந்து தக்ஷனுக்கு வந்து அறிவுறுத்துகிறார். என்னெல்லாம் அறிவுறுத்துறார் என்று பார்க்கணும். 48, 49 பகவான் வந்து ஆனந்தம் கொள்கிறார். அதுக்கப்புறம் தக்ஷனோட பேசுறதுதான் 48லிருந்து 49 ஸ்லோகம். அவர் என்ன பேசுறார் என்றது இந்த 50லிருந்து 54வது ஸ்லோகத்துல வர்றது.
Only ignorant persons see the demigods as independent or separate from the Supreme Lord. So, அறியாமையில் இருப்பவர்கள் மட்டும்தான் வந்து எப்பவுமே நினைப்பாங்க தேவர்கள் இடத்திலிருந்து தேவர்கள் எல்லாம் பகவானிடத்திலிருந்து சுதந்திரமானவர்கள் என்ற எண்ணம் வந்து அறியாமையில் இருக்கக்கூடியவங்களுக்கு தான் வரும் அப்படிங்கிற கருத்தை வந்து எடுத்துரைக்கக்கூடிய ஸ்லோகங்கள். இது நம்ம ஐ திங்க் அபராதங்களையுமே படிச்சிருக்கோம் இல்லையா? செகண்ட் அபராதம் வந்து one should never think இல்லையா the devatas are independent or higher than the position of the supreme இல்லையா? சுதந்திரமாக இயங்கக்கூடியவர்களே கிடையாது தேவர்கள். மேலும் இறைவனை காட்டி அவர்கள் வந்து மேன்மையான பொசிஷன் கிடையாது. சோ எல்லாமே அவரால் படைக்கப்பட்டது இல்லையா? இப்ப நம்ம பிள்ளைங்க என்னைக்குமே நம்மளை விட மேன்மையானவங்க கிடையாது. அப்படின்னா நம்ம எவ்வளவு அவங்கள விட வயதுல மூத்தவர்கள், அனுபவம், இது எல்லாமே நமக்கு உண்டு. ஒரு பௌதிகத்திலே இத்தனை உண்டு இல்லையா? they may be talented, ஆனா நம்ம அளவுக்கு வந்து அவங்களுக்கு வந்து அந்த வயதுலயுமே வந்து நம்ம வந்து மூத்தவர்கள் இல்லையா? சோ அப்படி பகவானோட நம்ம வந்து தேவர்களை கம்பேர் பண்றதும் அதே விதம்தான். தேவர்கள் எல்லாமே தனித்து இயங்க முடியாது இல்லையா? தேவர்கள் எல்லாமே வரங்களை வாரி வழங்குறாங்கன்னா அது இறைவனிடத்துல இருந்து பெற்ற வரங்கள் எல்லாமே வந்து அவர்களுடைய பக்தர்களுக்கு அவர்கள் வாரி வழங்குகிறார்கள். தே ஆர் நாட் இண்டிபெண்டன்ட் இல்லையா? அவங்க சுதந்திரமானவர்கள் கிடையாது. அவங்களும் நம்மளை போல கற்றுண்ட நிலையில் தான் இருக்காங்க. ஆனா நமக்கு 3 குணங்கள், அவங்களுக்கு ஒரே குணம் சத்துவ குணம், அவ்வளவுதான். அவங்க சுத்த சத்துவ நிலைக்கு செல்லணும், அதுதான் ரொம்ப முக்கியம். நெக்ஸ்ட் 55ல இருந்து 61. ஸோ தக்ஷன் வந்து யாகத்தை நிறைவு செய்தல். அப்படி பார்க்கும் பொழுது 55ல 57 அவர் வந்து தக்ஷன் வந்து யாரெல்லாம் வழிபடுறார்? சிவனை வழிபடுகிறார். மேலும் வந்து பிற தேவர்களையுமே அவர் வழிபடுகிறார். அடுத்து 58ல இருந்து 61 60 மேலும் வந்து சத்தியினுடைய ஃபியூச்சர் பர்த். அப்புறம் மைத்ரேயர் சொல்றார் விதுரருக்கு வந்து சத்தி வந்து அடுத்து எங்க பிறப்பாங்க அப்படிங்கிறத பத்தி வந்து சொல்றாரு. அடுத்து பலஸ்ருதி, அதாவது பலிதம் என்ன, இந்த அத்தியாயத்தை வாசிக்கிறதுனால என்ன பலிதம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஸ்லோகம் வந்து லாஸ்ட் ஸ்லோகம். ஓகே, ஸோ இதுதான் இந்த அத்தியாயத்தினுடைய சம்மரி. ஓகே, ஒரு தொகுப்பு. இப்ப நாம வந்து இதை வந்து வாசிக்க போறோம். ஓகே, எஸ், லலிதா கண்ணன் மாதாஜி வாசிங்கோ. மைத்ரேய உவாச்ச இதி அஜேனானுநீதேன பவேன பரிதுஷ்யதா அப்யதாயி மகாபாஹோ ரஹஸ்யா ஹ்ருயதாம் இதிஹி. எஸ், வாசி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. பதம் 1. மைத்ரேய உவாச்ச இத்யஜேனானுநிதேன பவேன பரிதுஷ்யதா அப்யதாயி மகாபாஹோ பிரஹஸ்ய சூயதாமிதி. மைத்ரேயர் உவாச்ச கூறினார், இது இவ்வாறு, அஜேன பிரம்மதேவன், அனுநிதேன அமைதிப்படுத்துதல், பவேன சிவபெருமானால், பரிதுஷ்யதா முற்றும் அமைதி அடைந்து, அப்யதாயி கூறினார், மகா பாஹோ ஓ விதுரனே, பிரஹஸ்ய புன்னகைத்து, சூயதாம் கேட்டு, இது இவ்வாறு. மொழிபெயர்ப்பு. மைத்ரேய முனிவர் கூறினார், ஓ வலிமையான கரங்களுடைய விதுரனே, பிரம்மதேவனின் இவ்விளக்கங்களினால் சமாதானம் அடைந்த சிவபெருமான் அவரது வேண்டுகோளை ஏற்று பின்வருமாறு பதில் கூறினார். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. புஷ்ப மாதாஜி அடுத்து வாசி. மகாதேவ உவாச்ச நாகம் பிரஜேச பாலானம் வர்ணயே நானு சிந்தயே தேவா மாயி பீபூதானா தண்டஸ்தத்ருத்ருதோ மயா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. மகாதேவ உவாச்ச நாகம் பிரஜேச பாலானாம் வர்ணயே நானு சிந்தயே தேவ மாயா விபூதானாம் தண்டஸ்தத்ருதோ மயா. மகாதேவ சிவபெருமான் உவாச்ச கூறினார், நான் இல்லை, அகம் குற்றம், பிரஜா ஈச ஓ உயிர்களை படைத்தவரே, வாளானாம் குழந்தைகளைப் போல், வர்ணையே என்னை பொறுத்தவரை, ந இல்லை, அணுசிந்தையே நான் கருதுகிறேன், தேவ
தேவமாயா. தேவமாயா பகவானின் புறசக்தி. அபிபூதானாம் மயக்கப்பட்டிருப்போர். தண்ட கைத்தண்டம். தத்ர அங்கே. திருத பயன்படும். மயா என்னால். மொழிபெயர்ப்பு பொருளுரை பை ஸ்ரீல பிரபுபாதாவுக்கு ஜி. சிவபெருமான் கூறினார், எனது அன்பான தந்தை பிரம்மதேவனே, தேவர்கள் இழைத்த குற்றத்தினை நான் பொருட்படுத்தவில்லை. ஏனெனில் தேவர்கள் குழந்தைத்தனமாகவும் புத்தியின்றியும் நடந்து கொண்டனர். அவர்களது செயலை நான் கடுமையாக கருதவில்லை. இருந்தாலும் அவர்களை திருத்துவதற்காகவே நான் தண்டித்தேன். பொருளுரை. 2 வகையான தண்டனைகள் உண்டு. வெற்றி பெற்றவன் தன் பகைவனுக்கு அளிப்பது ஒன்று, தந்தை மகனுக்கு அளிப்பது மற்றொன்று. இவ்விரண்டு தண்டனைகளுக்கும் இடையே கடலளவு வித்தியாசம் இருக்கிறது. சிவபெருமான் இயற்கையிலேயே ஒரு சிறந்த வைஷ்ணவரும் உயர்ந்த பக்தரும் ஆனதினால் அவர் ஆசுதோஷர் என்று அழைக்கப்படுகிறார். அவர் எப்போதும் திருப்தியுடையவர். ஆதலினால் அவர் எதிரிகளிடம் கூட ஆத்திரங்கொள்வது இல்லை. அவர் எவ்வுயிரையும் பகைப்பது இல்லை. அவர் ஒருவனை தண்டித்தார் என்றால் அது ஒரு தந்தை தன் மகனை திருத்துவதற்காக தண்டிப்பது போன்றதே ஆகும். சிவபெருமான் தந்தையை போன்றவர். ஏனென்றால் அவர் யார் செய்த குற்றத்தையும், குறிப்பாக தேவர்கள் செய்வதை கடுமையாக எடுத்துக்கொள்ள மாட்டார். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. தேங்காய் மாதாஜி. பிரேமா மாதாஜி அடுத்த வாசம். பிரஜாபதே தக்த சிஷீர்ணோ பகவத அஜமுகா ஸ்திரஹ மித்ரஸ்ய சப்சுஷேஷேத பாகம் ஸ்வம் பர்ஹிஷோ பஹஹ. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. பிரஜாபதே தக்த சீஷனோ பவதவ அஜமுகம் சிரஹ மித்ரஸ்ய சக்ஷுஷே க்ஷேத்ரபாகம் ஸ்வம்பர்ஹிஷோ பஹஹ. பிரஜாபதேஹே. பிரஜாபதி தட்சனின். தக்த சீர்ஷனக. அவரது தலை சாம்பலாக எரிக்கப்பட்டு விட்டது. பவத்து அது. அப்படியே ஆகுக. அஜ முகம். ஒரு ஆட்டின் முகம். சிரக தலை. மித்ரஸ்ய மித்திரனின். சக்ஷுஷா கண்களின் மூலம். ஈக்ஷேதே காணலாம். பாகம் அபிர்பாகம். ஸ்வம் அவரது சுயமாக. பர்ஹிஷக வேள்வியின். பகக பகன். மொழிபெயர்ப்பு. ஆல் குளோரி ஸ்ரீல பிரபுபாதாக்கு ஜெய். சிவபெருமான் தொடர்ந்து கூறினார், தக்கனின் தலை எரிந்து சாம்பலாகி போய்விட்டதனால் அவர் ஒரு ஆட்டின் தலையை பெறுவாராக. பகன் என்றும் தேவன் மித்திரனின் கண்களை பெற்று அதன் மூலம் அவனுக்குரிய அபிர்பாகத்தினை காண்பானாக. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. தேங்க்யூ. இங்கே சிவபெருமானுடைய கருணையை பற்றி படிக்கிறோம் இல்லையா? ஸோ இந்த 3 ஸ்லோகங்களோட இன்னைக்கு நாம் நிறைவே பண்ணலாம். ஓகே. மைத்ரேய உவாச்ச இதி அஜேனானுநீதேன அவனே பரிதுஷ்யதா அப்யதாயி மகாபாஹோ பிரஹஸ்ய ஸ்ருயூதாம் இதிஹி. மைத்ரேயர் உவாச்ச கூறினார், இது இவ்வாறு, அஜேன பிரம்மதேவன் அனுநீதேன அமைதிப்படுத்துதல், பவனே சிவபெருமானால், பரிதுஷ்யதா முற்றும் அமைதி அடைந்து, அப்யதாயி கூறினார், மகாபாகு ஓ விதுரணி, பிரஹஸ்ய புன்னகைத்து, ஹிருதயாதாம் கேட்டு, இது இவ்வாறு. சோ மைத்ரேயர் கூறினார், ஓ வலிமையான கரங்களை உடைய மகாபாகு இல்லையா? அர்ஜுனருக்கு கூட வந்து பகவான் அப்படிதான் சொல்லுவார் பகவத்கீதை நிறைய இடங்கள்ல, மகாபாகு இல்லையா? அப்படின்னா நல்ல புஜபலத்தை கொண்ட சத்திரியர்கள் இல்லையா? அந்த இது உண்டு. விதுரா பீங்க வெரி வெரி. ஸோ அதாவது வில்லுக்கு விஜயன் அப்படின்னு தான் நம்ம எல்லாருமே நினைக்கிறோம். ஆனா விதுரனுடைய வில்லு வந்து யாருடைய வில்லை காட்டிலும் மிக உயர்ந்தது, அர்ஜுனனுடைய வில்லை காட்டிலுமே மிக உயர்ந்தது. கண்ணபிரான் வந்து தூது போனப்போ எவ்வளவு அப்டக்கல்ஸ் எல்லாமே கிளியர் பண்ணியிருக்காரு என்று பார்த்துக்கணும் நம்ம இல்லையா? விதுரன் அவர் தரப்பில் இருந்திருந்தாலும் போரை வெல்வது மிக மிக கடினமானது. அதனால அங்கே துரியோதனன் வந்து அவதூறு பேசும்படியாக இல்லையா, தாசியினுடைய மகன் என்று அவதூறு பேசியதற்காக அவர் வந்து வில்லையுமே, அந்த அத்தியாயம் ஃபர்ஸ்ட் கேண்டோலயே நம்ம படிக்கிறோம், 13th சாப்டர் அந்த இதெல்லாமே பாத்தீங்கன்னாக்கா அவர் யாத்திரைக்கு போறது இல்லையா, ஃபர்ஸ்ட் கேண்டோலயே வருது பாகவதத்துல.
சோ அவர் வில்லையும் அம்பையுமே வந்து வீட்டு அந்த அரண்மனை வாயில்ல வச்சுட்டு அவரு யாத்திரை கிளம்பி போயிடுறாரு. சோ போர் நடக்கும்போது விதுரருக்கு இருக்கிறது கிடையாது இல்லையா? அவர் இருந்திருந்தா இவங்க தரப்புல இருந்துதான் போர் பண்ணி இருக்கணும். சோ விதுரருடைய வில்லை வந்து முதல்லயே உடைச்சாச்சு இல்லையா? சோ பகவானுடைய சாதுரியத்தையும் இல்லையா, அதாவது ஏமாற்றுவதில் நான் சூது அப்படின்னு சொல்லியிருக்கார் பகவான். அவரை மாதிரி சூது பண்றவன், சகுனுடைய சூது கூட வந்து, அதாவது சூது பண்றதே சகுனி தான் ரொம்ப ரொம்ப கிளவர்ன்னு நினைப்போம் இல்லையா? ஆனா பகவான் அவரை காட்டிலுமே வந்து சூது ரொம்ப பவர்ஃபுல். அவர் வந்து அவ்வளவு அழகா சூது பண்றாரு. சோ விதுரருடைய வில்லு வந்து அங்கேயே உடைச்சாச்சு. ஸோ அப்படின்னா அவர் யூஸ் பண்ணாமலே அந்த வில்லு இருந்தும் பிரயோஜனம் கிடையாது. அதாவது ஒரு பக்கம் வச்சுட்டு அவருக்கு வந்து யாத்திரைக்கு வந்து கிளம்பி போயிடுறார். ஸோ இப்படி விதுரர் வந்து அவருக்கும் வந்து மகாபாகோ, ஏன்னா அவர் வந்து பிரதான மந்திரியாக இருந்தவர் இல்லையா, முக்கிய மந்திரியாக இருந்தவர், எல்லாத்தையுமே அவர் தான் அரசாண்டு கொண்டிருந்ததே. சோ வெறுமனே திருதராஷ்டிரன் அந்த அரியணையில உட்கார்ந்த வண்ணம் விதுரர் என்ன சொல்றாரோ அதன் பிரகாரம் வந்து அட்வைஸ், அவ்வளவுதான். அதை வந்து பரிபாலிச்சுட்டு இருந்தான். திருதராஷ்டிரனும் வந்து தர்மத்தை அறிந்தவன் தான். ஆனால் அந்த தர்மத்தை வந்து அவன் நிலைப்படுத்தணும்ன்ற அந்த ஆதங்கத்தை விட தன் பிள்ளைகள் மீது இருந்த, அவர்கள் மீது இருந்த மோகம்தான் அவனுக்கு வந்து அதிகமாக தோன்றியது. அதனால்தான் அவன் அதர்மங்கள் நடந்தாலும் அதை அவன் வந்து தடுத்து நிறுத்தவில்லை இல்லையா? சோ உதாரணத்திற்கு வந்து திரௌபதியினுடைய துகில் உரியறது. சோ அவன் அரசனாக இருந்த அந்த இடத்துல வந்து அவன் அதை கண்டிப்பாக நிறுத்தி இருக்க வேண்டும். ஒரு பெண்ணுடைய மானம்தான் மிகப்பெரிய முக்கியமான ஒரு இது இல்லையா? அங்கே அவன் தர்மம் அறிந்திருந்தாலும் தன்னுடைய மகன் மீது கொண்ட, தன் மகன் வந்து மகனை வந்து எந்த விதத்திலுமே வந்து அவன் மனசு உடைந்து விடக்கூடாது, இப்படியெல்லாம் அவன் பார்த்து பார்த்து செய்ததால்தான் அவன் அவ்வளவு பெரிய சாம்ராஜ்யத்தையே அவன் வந்து இழக்க வேண்டிய கட்டாயத்திற்கு வந்தது. அதனால்தான் நாம கூட நம்ம பிள்ளைகள் மீது மோகத்தை வைக்க கூடாது, பிள்ளைகள் மீது அன்பு மாத்திரம்தான் வைக்கணும். அன்பு என்றைக்குமே வந்து பந்தப்படுத்தாது, ஆனா மோகம் என்றைக்குமே பந்தப்படுத்தும். இன்னொரு உதாரணம் கூட துரோணாச்சாரியார சொல்லலாம் இல்லையா? அவரும் இந்த பிரபஞ்சத்துல எல்லாருமே பிறந்தவங்க ஒரு நாள் மரணிக்க வேண்டும் தான். ஆனா அவருடைய மந்திர உச்சாடனம் இதெல்லாமே பாத்தீங்கன்னாக்கா, அந்த மந்திர கட்டு எல்லாமே இந்த அஸ்வத்தாமனுடைய நெற்றில வந்து அவர் வந்து இல்லையா? சோ அந்த அது பாதுகாப்பு. சோ தன்னுடைய மகனுக்கு யாரும் எந்த தீங்கும் நேராதவன், அப்படியெல்லாம் நம்ம ரட்சிக்க வேண்டிய அவசியமே கிடையாது இல்லையா? சாதாரணமாக இதை இங்க எதுவுமே நம்ம ரட்சிக்க முடியாது என்பதை முதல்ல நம்ம தெரிஞ்சுக்கணும். இறைவன் ஒருத்தர் தான் நம்மள ரட்சிக்கிறவரே. நாம ஒரு டெம்பரரியா அவங்களுக்கு ஒரு சேஃப்டி வந்து, அதுவும் இறைவன் கொடுத்திருக்கக்கூடிய அந்த வசதிகளை கொண்டுதான் நம்ம பிள்ளைகளுக்கு கொடுக்கணும். அதை நாம உணரணும் ஃபர்ஸ்ட். எல்லாமே நாமளே கொடுத்துடுறோம் நம்ம கண்டிப்பா நினைக்கவே கூடாது, மிக மிக தவறானது. சோ மகாபாரத ஸ்டோரியில இருந்து நாம அநேக படிப்பினைகள் உண்டு. கதை மட்டும் கேட்கணும்னு நினைக்க கூடாது, கதையினுடைய தாத்பரியம் என்ன, அதுல இருந்து நமக்கு என்ன கருத்து வந்து நம்ம வாழ்க்கையில வந்து உபயோகப்படுத்திக்கணும் அப்படிங்கிறத வந்து நம்ம நன்னா தெரிஞ்சுக்கணும். சோ வாழ்க்கையில வந்து அன்பு பரிமாற்றங்களுக்கு என்றைக்குமே வந்து உண்டு, அதாவது நல்ல ஒரு நிலை உண்டு. ஆனா மோகம், இந்த பேராசை, இது எல்லாமே வந்து அழிவை நோக்கி மட்டும்தான் இட்டு செல்லும். அதனால அத்தகைய ஒரு இது கண்மூடித்தனமான ஒரு அன்பு என்ற போர்வையில வந்து நம்ம பிள்ளைகள் செய்யக்கூடிய தவறுகளை நாம என்றைக்குமே வந்து ஏற்றுக்கொள்ளக்கூடாது. அது தவறாயிருந்தால் தவறு என்றே எடுத்துரைக்க வேண்டும். அப்பதான் 10 வாட்டி சொன்னாங்கன்னா கூட ஏற்றுக்கொள்ளாத அந்த பிள்ளை 11வது வாட்டி கண்டிப்பா நம்ம அம்மா இவ்வளவு சொல்றாங்களே, நம்ம அப்பா இவ்வளவு சொல்றாங்களே அப்படிங்கிறத வந்து யோசிக்க ஆரம்பிக்கும். ஆனா ஒருத்தர் செய்யக்கூடிய தவறை நாம வந்து புன்னகை பூத்துக்கொண்டே நம்ம அதை ஏற்றுக்கொண்டோம் என்றால் அது வந்து கடைசி வரைக்குமே அந்த குழந்தையை நாம வந்து தவறான ஒரு பாதைக்கு நாம இட்டு செல்கின்றோம் என்ற அர்த்தம். அன்பு என்பது என்றைக்குமே நல்வழியை காட்டும், அதே மோகம் என்பது அது வந்து நமக்கு அழிவு பாதையை காட்டும். எல்லாம் நாம் தான் செய்ய முடியும் நம்ம பிள்ளைக்கு நினைச்சுன்னு நம்ம கோடி கோடியா வந்து ஆஸ்திகள் சேர்த்து வைக்க வேண்டாம். அவனுக்கு நல்லது ஒரு ஒழுக்கத்தை கொடுத்து தேவையான அளவுக்கு அவனுக்கு ஆஸ்தி, அதாவது இருக்கிறதுக்கு ஒரு இடம், அந்த மாதிரியான நிலைகள் கொடுத்தாலே போதும். அதற்கு பிறகு பகவான் என்ன கொடுக்கிறாரோ ஒருத்தருக்கு அவங்களுடைய கர்ம பலனுக்கு ஏற்றவாறு ஆஸ்திகள் எல்லாம் அமைய பெறும். அதனால நாம வந்து எது கிடைச்சாலுமே அதை வந்து திருப்தி கொள்ளக்கூடிய மனசை நாம வரவழைச்சுக்கணும். அப்படிப்பட்ட ஒரு பாவத்தை நாம பயிற்சி செய்தா நம்ம பிள்ளைகளுக்கும் அந்த பயிற்சி கண்டிப்பா வரும்.
அது நமக்கு இப்ப நம்ம முன்னாடி அது தெரியலனாலும் பிற்காலத்துல அவங்க அதை கண்டிப்பா உபயோகப்படுத்துவாங்க. நாம பொய்யும் புரட்டுமாக இருந்து மேலும் நாம செய்யக்கூடிய செயல்கள் அதர்ம வழியில் நாம பொருளீட்டினா அதையே பார்த்து கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகள் பிற்காலத்துல நம்மளை விட 10 மடங்கு அதர்மம் புரிந்துதான் பொருளீட்டுவார்கள். அதனால இப்படி நாமளே ரோல் மாடலா இருக்கணும் முதல்ல. அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த இடத்துல விதுரருடைய புகழாரங்களை பற்றி நாம பார்க்கணும் இந்த இடத்துல. ஏன்னா அவரும் போர் வீரர். அவர் சோ அவரை வெல்வதும் மிக மிக கடினமானது. அர்ஜுனனால கண்டிப்பா வெல்ல முடியாது. சோ பிரம்மதேவனின் விளக்கங்களினால் சமாதானம் அடைந்த சிவபெருமான் இல்லையா, அவர் சமாதானப்படுத்தி அவரது வேண்டுகோளை ஏற்று பின்வருமாறு சிவபெருமான் பதில் கூறுகிறார் என்று இந்த ஸ்லோகத்துல சொல்லப்படுகிறது. அவர் ஏன் இந்த யாகத்தை இந்த பனிஷ்மெண்ட் ஏன் கொடுத்தார் அப்படிங்கிறதுக்கான விளக்க உரையும் கொடுக்கிறார். யாரு? மகாதேவன். எந்த விதத்துலன்னா, ஒரு தந்தை பிள்ளைகளுக்கு கண்டிப்பா பனிஷ்மெண்ட், தவறு இழைத்தால் தண்டனை என்பது கண்டிப்பாக வழங்கணும். அது இல்லைன்னா அந்த தவறையே உணர மாட்டாங்க. நம்ம தண்டிக்காமலே போனால் அந்த பிள்ளைகள் தான் ஆற்றக்கூடிய காரியங்கள் இது தவறா இல்ல இது கரெக்டா என்பதே தெரியாம தன்னுடைய சுற்று வட்டாரத்துல என்ன நிகழ்கின்றது என்பதை அவங்களுக்கு புரியவே புரியாது. சோ அதனால இட் இஸ் அ டியூட்டி ஆஃப் த ஃபாதர் இல்லையா. தாய் சிறந்ததொரு கோயிலும் இல்லை, தந்தை சொல் மிக்க மந்திரமும் இல்லை இல்லையா அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. சோ நம்ம தாய் தான் நமக்கு கோயில் மாதிரி. ஏன்னா அன்பு என்பது இறைவனிடத்திலிருந்து வரக்கூடிய ஒரு சுபாவம். அது நாம யார் மூலியமா இந்த பிரபஞ்சத்துல பார்க்கின்றோம் என்றால் தாயின் வழியாகத்தான் நாம் அதை பார்க்கின்றோம். தாய் மாதிரி யாரும் அன்பு பொழிய முடியவே முடியாது. அதே மாதிரி தந்தை மாதிரி நல்வழி காட்டுபவரும் இந்த பிரபஞ்சத்துல கிடையாது இல்லையா. பாண்டவர்களுக்கு பாண்டு மகாராஜா எல்லா விதத்திலையுமே அவர் அவங்களுக்கு நல்வழிப்படுத்திட்டு தான் அதுக்கப்புறம் தான் அவருடைய மரணம் ஏற்பட்டது இல்லையா. அந்த மாதிரி தந்தை வழி, தந்தை என்ன சொல்லி கொடுக்கிறாரோ அதை தனையன் கண்டிப்பாக ஏற்றுக்கொள்வான். அதுதான் அவன் பயிற்சியே செய்வான். ஏன்னா அவருடைய நம்பிக்கை முதன்மையான நம்பிக்கை தந்தை இடத்துலதான் இருக்கு. தந்தை குடிகாரனானால் பிற்காலத்துல மகனும் அதே நிலை ஆவதற்கான வழிமுறைகள் நிறைய சான்சஸ் உண்டு. ஆனா தந்தையினால் குடும்பம் வீழ்ச்சி அடைந்தது என்பதை உணர்ந்த ஒரு மகன் கண்டிப்பாக அத்தகைய செயல் செய்ய மாட்டான். அது வெரி வெரி ரேர். ரொம்ப ஏழ்மையில இருக்கிறவங்களால மட்டும்தான் இதை புரிஞ்சுக்க முடியும். அதே பணக்காரரா இருக்கிறவங்களுக்கு குடிப்பதே ஒரு ஒரு அந்தஸ்து அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க இல்லையா. சோ அப்படி நிறையவே உண்டு. ஸோ 2 விதமான வழிகள். வறுமையில் இருக்கிறவங்க அதை எடுத்துக்கொண்டு படிப்பினையாக எடுத்துக்கொண்டு வாழ்க்கை தரத்தை உயர்த்தி செல்லணும்ன்றது அதற்காக கடினமாக உழைப்பார்கள். இது ஒரு ரகம். தந்தை அளவுக்கு அதிகமாக ஆஸ்திகள் சம்பாதிச்சு வச்சுட்டு அவர் நைட்ல குடிச்சாக்கா இந்த மகன் பகல்லே காலையில பிரேக்ஃபாஸ்டுக்கே குடிக்க ஆரம்பிச்சிருவோம். சோ இப்படிப்பட்ட ரகமும் உண்டு. 2 ரகங்கள் நாம கண்டிப்பாக பார்க்கலாம் இல்லையா. சோ எந்த மாதிரியான தந்தை இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்கான உதாரணங்கள் இது. எப்படிப்பட்ட தந்தை இருக்கணும்ன்றதுக்கான உதாரணம் பாண்டு மகாராஜா இல்லையா. இதை நாம கண்டிப்பா தெரிஞ்சுக்கணும். ஈவன் திருதராஷ்டிரன் மாதிரி தந்தை கண்டிப்பாக இருக்கக்கூடாது. செயலற்ற தன்மையில இருந்து கொண்டு அவன் நல்லதை வழிநடத்தாமல் போனால் பிள்ளைகளுக்கு அது மிக தவறு. மகாதேவா சிவபெருமான் உவாச்ச கூறினான், நான் இல்லை அகம் குற்றம் பிரஜா ஈசக, ஓ உயிர்களை படைத்தவரே. யாரு? பிரம்மதேவர். பாலானாம் குழந்தைகளை போல வர்ணையே என்னை பொறுத்தவரை நான் இல்லை அனுச்சிந்தையே நான் கருதுகிறேன். தேவ மாயா பகவானின் புறச்சக்தி அபிபூதானாம் மயக்கப்பட்டிருப்போர் தண்ட கைதண்டம் தத்ர அங்கே கிருத்த பயன்படும் மயா என்னால். சிவபெருமான் சொல்றார், எனது அன்பான தந்தை பிரம்மதேவரே, தேவர்கள் இழைத்த குற்றத்தினை நான் பொருட்படுத்தவே இல்லை. தேவர்கள் அந்த யாகசாலைக்கு போனார்கள் இல்லையா, அது ஒன்றுதான் அவர்கள் இழைத்த குற்றம். ஆனா அதை நான் பெருசா பொருட்படுத்தல. ஏனெனில் தேவர்கள் குழந்தைத்தனமாகும் புத்தி என்றும் நடந்து கொண்டனர். சோ அதாவது சிவபெருமான் வரலை என்பதை தெரிந்து கொண்டு விஷ்ணுவும் போகல, அடுத்து பிரம்மரும் போகல இல்லையா. சோ அவங்க 2 பேருமே போகல. ஷீரோத கஷாய் விஷ்ணு போல பிரம்மரும் போகல அந்த யாகத்திற்கு. மீதம் இருந்த எல்லா தேவர்களுமே தக்ஷனுடைய அழைப்புக்கு போனாங்க. இவங்க 2 பேரையுமே அழைச்சாங்க, ஆனா அவங்க போகல.
அவர்களது செயலை நான் கடுமையாக கருதவில்லை, இருந்தாலும் அவர்களை திருத்துவதற்காகவே நான் தண்டித்தேன். ஏன்னா இந்த மாதிரி ஒரு செயல் கண்டிப்பாக செய்யக்கூடாது அப்படிங்கிறத உணர்ந்த தந்தை ஸ்தானத்துல இருக்கிறவங்க மகனுக்கு தண்டனை கண்டிப்பாக வழங்கும் இல்லையா. ஒரு பொருளை கேட்காமல் எடுத்து உபயோகப்படுத்துவது தவறு இல்லையா. அதை நாம சிறு பிராயத்திலேயே நாம கண்டிப்பா கண்டிக்கணும். இல்லைன்னா பொது உடைமை என்ற பெயர்ல என்ன பண்ணுவாங்க, எந்த பொருள் எங்க கிடைச்சாலும் எடுத்து அவங்க உபயோகப்படுத்த ஆரம்பிச்சிருவாங்க. அதே வெளியில செய்தா அது திருட்டு என்று ஆகிவிடும் இல்லையா. அதனால அந்த வரைமுறைகளை எல்லாம் நாம பிள்ளைகளுக்கு நாம கண்டிப்பா சொல்லி கொடுக்கணும். 2 வகையான தண்டனைகள். ஒன்று, வெற்றி பெற்றவன் தோல்வி அடைந்தவனுக்கு கொடுக்கக்கூடியது ஒரு போர்ல பாத்தீங்கன்னாக்கா மரணமாக இருக்கலாம், அது ஒன்று. அதே தந்தை மகனுக்கு அளிப்பது மற்றொன்று. மகன் தவறு செய்தால் தந்தை கண்டிப்பாக கண்டித்து தண்டனை என்பதை கொடுத்து திருத்த வேண்டும், அது 2வது. இவ்விரண்டு தண்டனைகளே பெரிய அளவு வித்தியாசம் உண்டு. அங்கே பந்தம் என்பது கிடையாது இல்லையா. நண்பனுக்கும் எதிரிக்கும் அந்த வெற்றி பெற்றவனுக்கும் எந்த ஒரு பாண்டேஜும் கிடையாது. ஆனா மகனுக்கும் தந்தைக்குமே அதிகமான உறவு முறை என்பது உண்டு. சோ அதனால அவர் அந்த நிலையிலிருந்து தந்தை ஸ்தானத்திலிருந்து இந்த தண்டனை வழங்கியதாக இங்க இடத்துல சொல்லப்படும். இவ்விரண்டு தண்டனைகளுக்கு இடையிலே கடல் அளவு வித்தியாசம் இருக்கு. சிவபெருமான் இயற்கையிலேயே சிறந்த வைணவர், உயர்ந்த பக்தரும், அதனால அவருக்கு ஆசுதோஷர் என்ற பெயர் உண்டு. அவர் எப்பொழுதுமே எதை கொண்டும் சுலபத்துல திருப்தி அடைகிறவர், அதனால்தான் அவருக்கு ஆசுதோஷர் என்ற பெயர். அதனால் அவர் எதிரிகளும் கூட ஆத்திரம் கொள்ள மாட்டார். அவர் எவ்வுயிரையுமே பகைப்பதும் கிடையாது. அவர் ஒருவரை தண்டித்தார் என்றால் அது ஒரு தந்தை தன் மகனுக்கு கொடுத்த திருத்துவதற்காக தண்டிப்பது போன்றதே ஆகும். சிவபெருமான் தந்தையை போன்றவர். ஏனென்றால் அவர் யார் செய்த குற்றத்தினையுமே குறிப்பாக தேவர்கள் செய்வதை கடுமையாக எடுத்துக்கொள்ள மாட்டார். சோ இத நாம தெரிஞ்சுக்கணும். பிரஜாபதே தக்த ஷிரீஷ்ணோ பவதவ அஜமுகம் சிரஹ மித்ரஸ்ய சக்ஷுஷே சேத பாகம் ஸ்வம் பர்ஹிஷோ பஹஹ. பிரஜாபதி தக்ஷன். மாதாஜி ஓகே. தக்ஷனின் தக்க ஷிரீஷ்ண அவரது தலை சாம்பலாக எரிக்கப்பட்டு விட்டது. பவது அது அப்படியே ஆகுக. அஜ முகம் ஒரு ஆட்டின் முகம், சிரக தலை, மித்ரஸ்ய மித்ரனின், சக்ஷுஷா கண்களின் மூலம், ஈக்ஷதே காணலாம், பாகம் அவிர்பாகம், ஸ்வம் அவரது சுயமாக, பர்ஹிஷ வேள்வியின், பக பகன் பகனுக்கு கண்ணு போயிடுது இல்லையா. அதையும் இந்த பூஷன் பகன் இதெல்லாம் பார்க்க போறோம் நம்ம. சோ மொழிபெயர்ப்பு. சிவபெருமான் தொடர்ந்து சொல்றார், தக்ஷனின் தலை எரிந்து சாம்பலாகி விட்டதினால் அவர் ஒரு ஆட்டு தலையினை பெறுவாராக. பகன் என்னும் தேவன் மித்திரனின் கண்களை பெற்று அதன் மூலம் அவனுக்குரிய அவிர்பாகத்தினை காண்பானாக. சோ இவங்களுக்கு கண்ணு வருது, அதாவது தக்ஷனுக்கு தலையும் கொடுக்கிறார் யாரு, சிவபெருமான். நான் இன்றைக்கு இதோட நிறுத்துறேன். வாஞ்சகல்பதாரூபிய கிருபா சிந்துபியே வச்ச पतितनां भावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। अनंत कोटि वैष्णव वृंद की जय। नामाचार्य हरिदास ठाकुर की जय। हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे।